ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, நீ நல்லா இருக்கணும், உன் குடும்பம் தலைத்து செழித்து வளர்ந்து நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக தான் சீரடியில் இருந்து இந்த சாயப்பா உனக்காக உதியை கொண்டு வந்திருக்கேன். இந்த உதி உன் விதியையும் மாற்றி அமைக்கக்கூடிய வேலைகளை செய்ய போகுது. ஆமியன் செல்லமே, பணம் உன் வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா இருக்கிறதால நீ என்னதான் நல்ல மனசோட நல்ல செயல்களை செய்தாலும் மறுபடியும் உனக்கு கஷ்டமும் பிரச்சனையும் வர்றதை நான் பார்க்குறேன். அதனால தான் யார் உனக்கு எதிராக திட்டம் போட்டு தள்ளி விட்டாலும், சூழ்நிலைகள் சோதிச்சாலும், காசு பணம் இல்லாமல் நீ கஷ்டப்பட்டாலும், இது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் விதியை மாற்றி எழுதி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கணுன்ற நோக்கத்தோட உனக்காக உதியை கொண்டு வந்துட்டேன் செல்லமே. இந்த உதியை தொட்டதின் மூலமா என் அருளும் உன்னுடைய நற்பலன்களும் ஒன்றாக சேர்ந்து உன் வாழ்க்கையில உனக்கான பணவரவை கொடுத்து உன்னை உயர்த்த போகுது. என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் பயப்படாதே. ஏன்னா நீ கீழே விழுக வேண்டிய பிள்ளை அல்ல, வாழ்க்கையில உயர வேண்டிய பிள்ளை. உன் வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு முன்னேறங்கிறத நீ யாரிடமும் போய் சொல்ல வேண்டாம். ஏன்னா நீ படுற கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் வெளியே சொல்லாம நீ அடைந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டும்தான் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிற. ஆனா எல்லாரும் உன் சந்தோஷத்தை கண்டு மகிழ்வார்கள்னு சொல்ல முடியாதல்லவா? அவங்களுக்கு நல்ல மனசு இருக்கும், நீ சந்தோஷப்படுறதை பார்த்து அவங்க மகிழ்ச்சி அடைவாங்கன்னு நீ ஒருபோதும் எதிர்பார்க்காதே. உன்னுடைய வெற்றி நீ வாழ்க்கையில கொஞ்சம் உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வர்றது பல பேருடைய கண்களை உறுத்துவதாகவும் சில பேர் மனசுல பொறாமையை உண்டாக்குவதாகவும் இருக்கு. அதன் மூலமாதான் நீ செய்கிற விஷயங்களும் செல்லும் பாதையும் உனக்கு தொல்லையை தருவதா துன்பத்தை தருவதாக இருக்குன்றத புரிஞ்சுக்கோ என் செல்லமே. நீ வாழ்க்கையில முன்னேறும் போது, நல்ல நிலைக்கு வரும்போது, உன்னுடைய வாழ்வில் நடப்பதை எதையும் யாரிடமும் சொல்லாதே. உன்னுடைய முயற்சிகள் எல்லாமே உன் வளர்ச்சிக்காக மட்டுமே இருக்கட்டும். யாராலும் உன் பயணத்தை சிதைக்க முடியாது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் ஏற்ற முன்னேற்றத்தை இந்த சாயப்பா கொடுக்கறதுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கேன். நீ செய்த கடின உழைப்பை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நான் அந்த உழைப்புக்கு பலனாக இப்போ பல மடங்கு பலனை பதிலை கொடுக்க போறேன் என் செல்லமே. உன் முன்னோர்களும் உனக்காக ஆசீர்வாதத்தை கொடுத்து உன் வாழ்க்கையின் பாதையை தெளிவாக காட்டிக்கிட்டு தானே இருக்காங்க. அப்புறம் எதுக்காக கவலைப்படுற? உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து சாதனைகளாக மாறி இப்போ உனக்கு வழிகாட்டும் வெளிச்சமாக மாறப்போகுது. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ செய்யும் எல்லா முயற்சிகளும் உனக்கான முன்னேற்றத்தை கொடுத்தே தீரும். நீ மன அமைதியோடு இருந்தாலே என் ஆசீர்வாதம் உனக்கான செயல்கள் அனைத்தையும் சிறப்பாக மாற்றி கொடுத்துரும். இன்னும் பலத்தோட பக்குவப்பட்ட பிள்ளையாக வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு தங்கமே. நீ நினைச்சதை விட இன்னும் பெரிய வாய்ப்புகளை தான் இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். உன் முன்னோர்களின் ஆசையும் உன் சாயப்பாவின் ஆசையும் ஒவ்வொரு நாளும் நீ போற பாதையில் எல்லாம் உனக்கு துணையாக இருக்கும். நம்பிக்கையோட இருந்தீனா எல்லா விஷயங்களையும் நல்லபடியா உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையவே அழகானதாக மாற்றி நீ நல்லபடியா வாழும்படி செய்ய போகுது. நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க எல்லா உதவிகளையும் நீயே சற்றும் எதிர்பாராத நபர்கள் மூலமாக நான் உனக்கு முடிச்சு கொடுக்குறேன். நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் கலங்காமல் நம்பிக்கையோடு நிலைச்சு நிற்பதுதான். நீ மனசு உடையாம தைரியமா இருந்தாலே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவேன். உன் மனசுல நீ எதை யோசிச்சு தவிக்கிற துடிக்கிறன்ற அனைத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல உனக்குள்ள இருந்து பயத்தை தூக்கி போடு. நீ எதிர்பார்க்கிற உதவிகள் அனைத்தையும் நான் சிறப்பா செஞ்சு கொடுப்பேன். யார் மூலமா எதன் வழியா எப்படியான சந்தர்ப்பங்களை உனக்கு கொடுப்பேன்றதை நீயே யோசிச்சிருக்க மாட்ட. அந்த அளவுக்கு அனைத்தையும் சிறப்பாக்கி உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. நீ மன நிம்மதியோட மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு உதவி செய்ய போறேன். எப்போதோ நீ செய்த கர்ம வினையின் விளைவுகளை இப்போது அனுபவிச்சுக்கிட்டு இருக்கதானே. இது எல்லாமே கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வந்து உன் கர்ம வினைகளை தாண்டி நீ ஜெயிக்க தான் போற. நீ செய்யாத தவறுக்கு யாரோ உன்னை குற்றம் சாட்டி இருக்கலாம், யாரோ உனக்கு சாபம் கொடுத்திருக்கலாம். ஆனா எந்த விதத்திலும் எந்த வகையிலும் யாருடைய சாபமும் உன்னை நெருங்காத அளவுக்கு இந்த சாயப்பா
உனக்கு துணையா பக்கபலமா ஆதரவா உன் கூடவே இருப்பேன் என் செல்லமே. நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். உனக்கு உண்மையான உறவாக, உனக்கு ஆதாரமாக, நிழலாக, தெய்வமாக இந்த சாயப்பா உன் வாழ்க்கையின் இறுதி வரைக்கும் உன் கூடவே தான் இருக்க போறேன். நீ எப்போதும் மனசை ஆரோக்கியமா கவனமா வச்சுக்கோ. யார்கிட்டையும் தேவையில்லாம சண்டை போடுவதோ வாதாடுவதோ வேண்டாம். எதையும் யாருக்கும் நிரூபிச்சு நீ நல்ல பிள்ளைதான்றதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. இந்த சாயப்பாவின் நாமத்தை மட்டும் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்தாலே உனக்கான நல்லது அனைத்தும் ஒவ்வொன்றா உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிடும். உனக்கு எது வேணும்னாலும் அதை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்கு இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்லமே. பெரிய விஷயங்களை எல்லாம் நான் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கணும்னு நினைச்சினா அதற்கு உன் உள்ளத்தை வலிமையாக வச்சுக்கிட்டு உன் எண்ணங்களை தெளிவாக வச்சுக்கணும். எந்த அளவுக்கு மன வலிமையோட தெளிவான புத்திசாலித்தனத்தோட நீ இருக்கியோ அந்த அளவுக்கு உன் சூழ்நிலைகளை எல்லாம் நீ சிறப்பாக கையாள முடியும். உன் துயரங்களையும் துக்கங்களையும் போக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். உன் மனசுல நீ பொறுமையையும் விடாமுயற்சியையும் வச்சுக்கிட்டு வேலை செய்யும் போது எல்லா துன்பங்களையும் தாண்டி உனக்கான இன்பத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். பொறுமையோடு நீ இருந்தாலே எல்லா பொறுப்புகளையும் உனக்கு வெற்றிகரமாக மாற்றி கொடுப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் நான் உன் கூடவே இருந்து உன் துயரத்தை போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை உடனே கிடைக்கணும்னு நீ நினைக்கிறது இயல்புதான். ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோ. யாருக்கு எதை எப்போது கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அல்லவா? நல்ல விஷயமோ நற்பலன்களோ தண்டனையோ எதுவாக இருந்தாலும் சரியான நேரத்தில் உரிய மனிதருக்கு உகத்தான விதயத்தில் நிச்சயமா நான் கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. கூடிய சீக்கிரம் நீ வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தை தொடும்படியும் தேவையற்ற விஷயங்கள் உன்னை விட்டு விலகும்படியும் இந்த சாயப்பா செய்ய தான் போறேன். நீ ஏற்றுக்கொண்ட பொறுப்புகளை சரியாக செய்து சிறப்பாக வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. தேவையில்லாம பல விஷயங்களை மனசுக்குள்ளேயே போட்டு அமைதியாக தாங்கிக்கிட்டு நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் மனசுக்கு பிடிக்காத நீ விரும்பாத விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்தாலும் உன்னை மதிக்காத மனிதர்கள் உன்னை அலட்சியப்படுத்தினாலும் என் பொறுப்பு தான் முக்கியம்னு நினைச்சு உன் செயல்களை மட்டும் நீ அமைதியாக செஞ்சுக்கிட்டு இருந்தாலே உனக்கான முன்னேற்றம் மிக பெரிய அளவில் வந்து சேரும். உன்னுடைய வேதனைகளையும் சோதனைகளையும் போக்கி உன் மன காயத்தையும் கஷ்டத்தையும் நீக்கி உனக்கான நல்லது அனைத்தும் சிறப்பாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ அமைதியாக இருந்தாலே அனைத்தும் உனக்கு சிறப்பாக நடந்து முடியும். உன்னுடைய பலம் என்பது அடுத்தவங்களை சார்ந்து நிற்பதில் கிடையாது. யாரிடமும் யாசித்து வாழ்க்கையை நடத்த வேண்டிய தேவையும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய தேவையும் உனக்கு இல்லை. உன்னை துன்புறுத்தும் இடத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை நீ திரும்ப கூட பார்க்காதே என் செல்லமே. உன்னை மதிக்காத மனிதர்கள், உனக்கு மரியாதை கொடுக்காத மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டியவர்களே அல்ல. அதனால அப்படி யார் இருந்தாலும் அவர்களை எதிர்பார்க்காம, அவர்களை நம்பாம, அவர்களை தேடாம உனக்கே உரிய வலிமையோட உன் சுய பலத்தால நீ ஜெயிச்சு நிற்க முடியுன்றத இந்த உலகத்துக்கு காட்டிவிடு என் செல்லமே. அப்படி நீ செய்யும் போது உன் மதிப்பு நிச்சயம் உயர்ந்து வாழ்க்கையிலையும் ஜொலிக்க ஆரம்பிச்சிருவ. நான் உன் கூட இருக்கும்போது நீ யாருக்கும் தலைவணங்க வேண்டிய அவசியமில்லை. அதே போல உன் தலையை எங்கேயும் யார் முன்பாகவும் தாழ்ந்து போகவும் நான் விட்டுட மாட்டேன். என்னை நம்புனினா எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும். நீ யோசிக்காம அடுத்தவர்களை நம்பி எடுத்த பல முடிவுகள் தான் இப்போது உன் வாழ்க்கையில உன்னை ரொம்ப சிந்திக்க வச்சிருக்கிறதல்லவா? இதை நீ நல்லா யோசினா தெரியும். உன் வாழ்க்கையில சில நேரம் நீ யோசிக்காம அவசரப்பட்டு முடிவெடுத்தினா அது வாழ்நாள் முழுவதும் மறுபடியும் அதை நினைச்சு நீ யோசிக்கிற அளவுக்கு உனக்கு பிரச்சனைகளை கொடுத்துரும். சின்ன வயசுல அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துடாத. உன் வாழ்க்கைக்கு இது நல்லது நீ எடுக்கிற முடிவுகளை எல்லாம் என் பொறுப்பில் விட்டுவிடு என் செல்லமே.